ஓம் சாய்ராம். எனதருமை பிள்ளையே, எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும், எதிர்பார்க்காத தருணத்தில் பல அதிசயங்கள் நிகழ்வதுமே வாழ்க்கையின் சுவாரஸ்யமாகும். கசப்பான உண்மைகளை வெளிப்படையாக சொன்னால் பல உறவுகள் பிரிந்து விடுவதால் தான் இனிப்பான பொய்களை பல பேர் இங்கே அழகாக சொல்லிக்கொண்டு வாழ்கின்றார்கள். ஆனால் நீ அப்படி இல்லை. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடு. இன்று எனக்கு, நாளை உனக்கு என்று. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் உன்னோடு இறுதி வரை பயணம் செய்வேன். நீ அழைக்கும் போதெல்லாம் மறுமொழி கூறி உன்னுடைய அன்பை பெறுதலே என்னுடைய பெரிய லட்சியமாகும். நான் எப்போது ஒருவரை அடியவராக ஏற்றுக்கொள்வேன் என்பது எனக்கே தெரியாது. ஏனென்றால் என் இறைவன் அல்லாஹ் எப்போது எனக்கு கட்டளையிடுகிறாரோ அப்போது நான் அக்கட்டளையை நிறைவேற்றியாக வேண்டும். அது ஒன்றுதான் எனது பணிவு, எனது கடமையும் ஆகும். உன் பாவக்கணக்கு நிறைய இருந்தாலும் உன் முன்னோர்கள் செய்த புண்ணியம், உன் பெற்றோர்கள் செய்த புண்ணியம் மற்றும் நீ எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாக வந்திருக்கின்றேன். பாபாவின் மேல் யார் வேண்டுமானாலும் அன்பு காட்டலாம். ஏன், நானும் அவர்களின் அன்புக்காக அவர்கள் பொய்யென்று அறிந்தும் அவர்களின் ஆசையை பூர்த்தி செய்வேன். அப்படி இருக்க நீ என் சாய் பிள்ளை, என் மடியில் தவழும் பிள்ளை. உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்க விட மாட்டேன். நீ சிந்திய கண்ணீர் ஒவ்வொன்றுக்கும் இனி அர்த்தம் இருக்கும். உன்னை வெறுத்த ஒவ்வொருவரும் இனி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். உன் வாழ்க்கை தரம் உயரும் நேரம், உன் கை ஓங்கும் நேரம் அவர்களின் தலை கவிழும். இதுதான் விதி, இதுதான் நியதியும் கூட. பொய்யானவர்களின் ஆசையை நிறைவேற்றும் நான் உன் ஆசையை பூர்த்தி செய்ய மாட்டேனா? உன் பதைக்கும் மனதை மட்டும் அமைதியாக்கி என்னிடம் முழு சரணாகதி அடைந்து உன் மனதை என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இன்று 11:11 மணிக்குள் நீ கண்ணீர் சிந்தி அழுது வேண்டிய உனக்கு பிடித்த விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு. இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன் அருகில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.